Hi, இன்னைக்கு நம்ம Engineering Thermodynamicsல sum பார்க்க போறோம். A 3 kg of steam at 18 bar occupies a volume of 0.255 meter cube. During a constant volume process, heat rejected is 1320 kilojoule. Determine the final internal energy and final dryness and work done. Given data என்ன கொடுத்திருக்காங்கன்னா mass 3 kg, pressure 18 bar, அதை வந்து பாரை வந்து பாஸ்கலாக சேஞ்ச் பண்ணுறப்ப into 10 power 5 நம்ம மாற்றிக்கணும். volume equal to 0.225 meter cube. Heat rejection நால மைனஸ் போட்டுக்கிறனால Q equal to minus 1320 kilojoule. இது வந்து constant volume processனால specific volume கண்டுபிடிக்கிறதுக்காக V equal to volume by mass 0.255 by 3 equal to 0.085 meter cube per kilogram. Specific volume வந்து 0.085 meter cube per kilogram. ஸ்டீம் டேபிள்லேருந்து 18 பாருக்கு நம்ம டேட்டா எடுத்து வச்சோம்னா டெம்பரேச்சருக்கு வந்து 207.1 டிகிரி செல்சியஸ், அதுக்கப்புறம் VF ஈக்குவல் டு 0.001168 மீட்டர் கியூப் பெர் கிலோகிராம், VG ஈக்குவல் டு 0.1103 மீட்டர் கியூப் பெர் கிலோகிராம், HF ஈக்குவல் டு 884.5 கிலோஜூல் பெர் கிலோகிராம், HFG ஈக்குவல் டு 1910.3 கிலோஜூல் பெர் கிலோகிராம், HG ஈக்குவல் டு 2794.8 கிலோஜூல் பெர் kilogram. Find specific volume. Specific volume ஓட ஃபார்முலா என்னன்னா volume by mass 0.255 by 3 equal to 0.085 meter cube per kilogram. இது வந்து வெட் ஸ்டீமில் இருக்கிறனால இதோட நம்ம எக்ஸ் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும், ட்ரைனஸ் ஃப்ராக்ஷன் கண்டுபிடிக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ஃபார்முலா V1 equal to VF plus X into VG minus VF. எக்ஸை இங்கிட்ட வச்சுக்கிட்டு V minus VF by VG minus VF எல்லா வேல்யூவும் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா எக்ஸோட வேல்யூ ஈக்குவல் டு 0.768 கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம H1 கண்டுபிடிக்கணும். H1 ஈக்குவல் டு HF ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு HFG. HF முன்னாடி இருக்கிற ஸ்டீம் டேபிள்லேருந்து டேட்டா எடுத்து அப்ளை பண்ணோம்னா நமக்கு H1ஓட வேல்யூ வந்து 2351.604 கிலோ ஜூல் பர் கிலோகிராம் கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம U1 இன்டர்னல் எனர்ஜி கிடைக்கிறோம். U1 ஈக்குவல் டு H1 மைனஸ் PV. H1 எல்லா வேலையும் அப்ளை பண்ணுறப்ப 2198.604 கிலோ ஜூல் பர் கிலோகிராம் கிடைக்கிது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெர்மோடைனமிக்ஸ் ஃபஸ்ட் லா எடுத்து பார்த்தோம்னா Q ஈக்குவல் டு del U ப்ளஸ் W. இது வந்து கான்ஸ்டன்ட் வால்யூம் ப்ராசஸ்னால ஒர்க் டன் ஈக்குவல் டு 0. அதனால் Q ஈக்குவல் டு del Uன்னு வரும். Q வந்து நமக்கு முன்னாடியே கொடுத்துருக்காங்க minus 1320 ஈக்குவல் டு மாஸ் வந்து நம்ம 3 into U2 minus U1 பண்ணுறோம். U1ஓட வேல்யூ எல்லாம் தெரியும், எல்லாத்தையும் அப்ளை பண்ணுறப்ப U2ஓட வேல்யூ வந்து கிடைக்கிது 1757.76 கிலோ ஜூல் பர் கிலோகிராம். இதை வந்து நம்ம மாசால் மல்டிப்ளை பண்ணுறப்ப U2 ஈக்குவல் டு 5273.28 கிலோ ஜூல். ஃபைனல் ரிசல்ட் வந்ததுன்னா ஒர்க் டன் வந்து 0 கிலோ ஜூல். ஃபைனல் ஸ்பெசிஃபிக் இன்டர்னல் எனர்ஜி U2 ஈக்குவல் டு 1757.76 கிலோ ஜூல் பர் கிலோகிராம். ஃபைனல் இன்டர்னல் எனர்ஜி வந்து 5273.28 கிலோ ஜூல். இனிஷியல் ட்ரைனஸ் ஃப்ராக்ஷன் வந்து X ஈக்குவல் டு 0.768. தேங்க்யூ.